Bang. Family who don't understand Tamil, I'm going to do the welcome address in English so I can set the stage for you and then switch to Tamil to set the tone for the program. It's a lovely evening soon after Diwali festival of lights, and it makes me really happy that you've taken the time to come here to bless Anjana while she's exploring this art form, trying to understand and enjoy it. And today she's also ready to share her experience through this art form. When I invited, many people asked me three questions. First question was, why this program? Is it for an occasion? The second question was, what is a production? And the third question was, who is the chief guest? It's my duty to answer all three questions today. First question was, why this production? Normally when children learn dance, natyam,
when they hit 9th grade or 10th grade, takes a back seat, and many of them discontinue. With her Acharya's blessings, Anjana did a successful Arangetram last year. And instead of that being a milestone that she also reached, like one of the things, other things that she does, it actually gave her the confidence and passion to explore it more, enjoy it more, and she wanted more and more of it. And I should certainly say a big thanks to her Acharyas, Guru Sri K. Mohanan and Srimati Sunita Mohanan, who have really, really spent a lot of time encouraging her, answering her inquisitive questions and supporting her, and in helping her develop this love for the art form. And while she's doing that, as parents and as gurus, we saw how beautifully she was able to express her joy from this art form, and we found that it is only right as parents to provide a platform where she can connect with the audience and maybe aspire to transfer her joy to the spectators, and this is an attempt on that grounds. What is a production was the second question. Normally, a Bharatanatyam performance is done on a margam basis, selecting songs that have already been choreographed and have been performed by many others. But a production is where you come up with a concept, write the lyrics for that concept, to express what you would like the audience to take away, compose music for that specifically, choreograph exclusively for the dancer, keeping in mind the dancer's age, abilities, and the concept. And on that front, we have a wonderful crew who have helped us come to the stage. And that answers the third question, do we have a chief guest today? Actually, we have 7 chief guests and a hall full of special guests. And I think that is the blessing that Anjana has received, is that each person who contributed to making this evening possible has done it with a sincere wish that she continues to learn and prosper in Natyam. On that front, I would like to invite our crew on stage, Mr. Ganesh Iyer, who believed in my concept and wrote beautiful verses which you're going to hear very soon. Sri Venkata Subramaniam, I can't thank this man enough. He not only composed music, he made the lyrics more beautiful, he found the orchestra for me, he took the composition to them, found the studio, sat with the entire process through and through, and gave me the confidence that this is something that's going to be phenomenal. And therefore, his special thanks to Mr. Venkata Subramaniam. Please, please come up on stage. Sri Srinivasan, our flautist, his age and experience is double my age, just his experience. And with the humility that he expressed when he was in the studio recording, you wouldn't even imagine the kind of experience and all the laurels he's received. He's such a humble person. It was a pleasure working with him. Our percussionist could not be here with us today as he's traveling. And that man is amazing too, because when I say percussionist, it was not just mridangam or tabla. He did all the rhythm sounds you're going to hear throughout this program. Was that one man's show? We miss you, sir. And next I would call Mr. Ganesh. He's from DigiTrack Studios. And the 5 days that we were recording for this program, he took 10 minutes lunch break, and that's all the break he took, from 9 in the morning to 8 in the evening, and did a phenomenal job of mixing music for us. Thank you, sir. Our musician, vocalist, Srimati Padmini, she's just entering. May I please invite you up on stage? We heard your voice in the invocation song, and we will continue to hear her beautiful voice throughout this evening's program. Please come up. Ladies and gentlemen, without their support, without their belief that the concept is good, and without their belief that Anjana is capable of doing this, we would not have been able to bring this whole production together. We do not have a live orchestra here only because they did a great job of giving us all the tracks that you're going to hear. Please come. A big hand for our production crew, who is our chief guest for the evening.
May I request Ashok, Anjana's father, to honor each of them, please, and Anant, Anjana's brother, to come up and help his father. And the special guests that I mentioned, each and every one of you present here today, who've taken your time off to come and bless Anjana. Such a privilege to be performing in front of you, who's here to support, encourage, and show your support by coming. It is my privilege and pleasure to invite Shri Mohanan and Srimati Sunita Mohanan, who are the reason Anjana loves Natyam, who are the reason that Anjana wants to pursue it further. In fact, I have been tempted so many times to join dance class after going singing. Please come, sir. Not only love and direction and guidance, Mrs. Sunita's biryani also is excellent, and Anjana loves to go there and have biryani and therefore practice all day long. Thank you so much. May I invite you to kindly take the front rows, enjoy the fruit of all your efforts, please. Sinamkul, not Sinamkul, which is why in English we have written the L in capital letters. In Tamil, of course, Sinamkul is written the way it is. Some of you have asked me, why do you want us to become angry? And also, the poster says, a melange of emotions. Sinam is also one of the emotions, and we are asking you to get angry. You will find out why when Anjana introduces and unfolds the concept to you. Just two ground rules before we begin. If I may request each of you to kindly put your cell phones on silent mode. And if you have little children or babies, take the exit rows on the side. So if they need your attention, please give them the attention that they need, but outside this hall. Also, at the end of the program, we have takeaway dinner, so you don't need to worry about what to eat after the program. On that side, that is the exit you will be taking after the program, and your takeaway dinner will be waiting for you there. Sit back, enjoy, and go on this journey with us. Thank you. Thank you.
స్వాగతం. రౌద్రం போல ஏதாவது கடவுளை போற்றி நாட்டிய மார்க்கம் அமைந்திருக்கும் என்று எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் கடவுளே கதை சொல்ல வருவார் என்று கண்டிப்பாக எதிர்பார்க்கவில்லை.
கண்ணனை பற்றி கதைகள் பல உண்டு. மதுராவில் பிறந்து கோகுலத்தில் வளர்ந்து பாரத போரில் பாண்டவர்களுக்கு உறுதுணையாக இருந்து நமக்கெல்லாம் வாழ்க்கை நெறியை எடுத்து காட்டிய கிருஷ்ணனை பற்றி இன்னும் எத்தனை எத்தனையோ கதைகள் கேட்டிருக்கிறோம். கார்முகில் வண்ணன் வேணுகோபாலன் தன் குழலிசையாலும் குறும்பு கண் அழகாலும் காந்தமென நம்மை ஈர்க்க கண்டிருக்கிறோம். நாம் எந்த ரூபத்தில் நினைக்கிறோமோ அந்த ரூபத்தில் நம்முள் புகுந்து நம்மை ஆட்கொள்ள உணர்ந்திருக்கிறோம். ஆனால் கண்ணனே வந்து கதை சொல்லி இதுவரை கேட்டிருப்போமா? அந்த மாயவனைப் போலவே அவன் வார்த்தைகளும் மாயமாகல்லவா இருக்கிறது? மனித உணர்ச்சிகளை பற்றி 9 ரசங்கள் ததும்பும் கதை சொல்லப் போகிறானாமே அந்த கள்வன். சரி, கதைதானே சொல்கிறான், கேட்போம் என்று நினைத்தால் நம்மை சிந்தித்து விடை தருமாறு சொல்கிறானே. நம் பிரச்சனைகளுக்கெல்லாம் மருந்தாக அவன் இருக்க நம்மிடம் விடை கேட்பதின் பொருள் என்னவாக இருக்கும்? அப்படி என்னதான் சொல்லப் போகிறான் கண்ணன், பார்ப்போமா?
அது சரி. கண்ணனின் லூட்டியை பார்த்து நாம் சிரித்தது போக அவன் அண்ணனை பார்த்து சிரிக்கிறானாம் கண்ணன். பாவம் பலராமன் கண்ணனை தேடி போய் அகப்பட்டு கொண்டான். மாட்டிக்கொள்ளாமல் தவறு செய்தாலும் அது கண்ணனே ஆயினும் சரியாகிவிடுமா? சும்மா விடலாமா? மற்றவருக்கு தெரியாமல் தவறு செய்தாலும் நம் மனசாட்சிக்கும் பெற்ற அன்னைக்கும் பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும். இதற்கு கண்ணன் மட்டும் விதிவிலக்கா என்ன? அதனால்தான் பயம் பற்றி கொண்டது அந்த கள்வனை. மாட்டிக்கொள்வானோ?
தவறுகளை சொன்னால் யாருக்குத்தான் பிடிக்கும்? வீடு திரும்பும் முன்னரே அன்னையிடம் இப்படி புகார் சொல்லிவிட்டு பிறகு செல்லம் வெல்லம் என்றெல்லாம் கொஞ்சினால் மட்டும் போதுமா? வெறுப்புத்தான் வரும்.
நின்றாலும் எத்தனை பேர் வந்து நீதம் குற்றம் பல சொன்னாலும் உன் பிள்ளை துஷ்ட நின்று ஊரார் கூடி நின்றாலும் கண்ணன் எந்த மன்னன் என்று கடுகளவும் குறையாமல் அன்னை தரும் பாசமழை காடும் போது வியப்பு வரும் எத்தனை பேர் வந்து நீதம் குற்றம் பல சொன்னாலும் உன் பிள்ளை துஷ்ட நின்று ஊரார் கூடி நின்றாலும் எத்தனை பேர் வந்து நீதம் குற்றம் பல சொன்னாலும் உன் பிள்ளை துஷ்ட நின்று ஊரார் கூடி நின்றாலும் கண்ணன் கெல்தன் வல்ல நின்று கடுகடமும் குறையாமல் கண்ணங்கின்று கடுகடமும் குறையாமல் அன்னை தரும் பாசமழை காடும் போது வியப்பு வரும் அன்னை தரும் பாசமழை காடும் போது வியப்பு வரும் மாயவன் பயந்தார்போல் எல்லாருமாய் சேர்ந்து புகார் சொல்லிவிட்டார்கள். ஆனால் ஒரு தாயின் பாசமும் அவளின் அரவணைப்பும் இவ்வுலகில் வேறெதற்கும் ஈடில்லை என்று யசோதை நிரூபித்து விட்டாள். பாலூட்டி, சீராட்டி, தாலாட்டி
இந்த பிள்ளையா கள்வன் என்று நம் வியக்கும் அளவிற்கு மனதில் கண்ணனை மன்னனாய் பொருத்தி விட்டாள்.
காடும் மண்ணிலும் என்னையே கண்டவள் கண்ணிலும் கனவிலும் என்னையே கொண்டவள் விண்ணிலும் மண்ணிலும் என்னையே கண்டவள் கண்ணிலும் கனவிலும் என்னையே கொண்டவள் அன்பன்றி யாதொன்றும் வேண்டிடா பேதை காதலாக சமரர் அர்த்தமேராதை அன்பன்றி யாதொன்றும் வேண்டிடா பேதை காதலாக சமரர் சாதாரணமாக நாட்டியத்தில் நாயகிக்கும் நாயகனுக்கும் இடையே மலரும் காதலை ஸ்ருங்காரம் என்று காட்டுவது வழக்கம். ஆனால் கண்ணன் என்றைக்காவது யதார்த்த வழக்கங்களுக்குள் கட்டுப்பட்டிருக்கிறானா? அவன் வழி தனி வழியாயிற்றே. அதனால்தான் கோகுலத்தில் கோபியர்களின் மாசற்ற பக்தியையும் ராதையின் உள்ளம் முருக வைக்கும் பரிசுத்தமான பிரேமையையும் ஜீவாத்மா பரமாத்மாவுடன் கலக்கும் பரிபூரண பக்தி ஸ்ருங்காரமாக கண்டோம். மக்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என விதி இருக்கும் போது அவர்களை ஆளும் மன்னனுக்கும் நீதிநெறிகள் அவசியம். ஆனால் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு சர்வாதிகாரமாய் மதுராவை ஆண்டு வந்த கம்சன் கண்ணனால் வீழ்த்தப்பட்டான். தாய்மாமனே ஆயினும் குற்றம் செய்தவர் தண்டிக்கப்படுவர் என்பதை வீரமாய் விளக்கினான் விஸ்வகர்மன். சரி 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 மாபா நீ
நம்மை காக்கும் பரந்தாமன் காருண்யத்தின் இருப்பிடம். சிந்தித்து பார்த்தால் பாரில் நம் பிரச்சனைகள் சிறிது. பிறந்த கணமே அன்னையிடம் இருந்து பிரித்துச் செல்லப்பட்டு தாய்மாமனே எதிரியாக உருவெடுத்து குழந்தை பருவத்திலிருந்து ஓயாமல் தன்னை கொல்ல வருபவர்களை வதம் செய்து பின்பு நீதி நிலைக்க பொறுப்பேற்று தர்ம யுத்தத்தில் எல்லா அவப்பெயரையும் பொருட்படுத்தாமல் பெற்றுக்கொண்டு தர்மத்தை காப்பதும் மனித குலத்தை நல்வழிக்கு கொண்டு செல்வதே தனது சிருஷ்டியின் பலனென நாம் செய்யும் பாவங்களை எல்லாம் சகித்து கொண்டு ஒவ்வொரு முறையும் நமக்கு இன்னொரு வாய்ப்பளிக்கும் கருணை கடல் அல்லவா அந்த காருண்யமூர்த்தி. Thank you.
விட்டபடி இருக்க ஆழ்கடல் மடியினிலும் பாதாளத்தினடியினிலும் அரண்மனை தூணுக்குள்ளும் தென்னிலங்கை தீவுக்குள்ளும் சாய்ந்து சயனிக்க நேரமின்றி கிடக்கின்றேன், சாந்தமாய் நான் இருப்பதெங்கே சபையோரே, சொல்வீரே என்று கண்ணன் கேட்பது நியாயம்தானே அவையோர்களே? தர்மத்தை காத்து நெறியோடு வாழ்ந்து வந்தால் நாம் அடுத்த அவதாரத்தை கூவி கூவி அழைக்காமல் ஷாமசுந்தரனுக்கு சாந்தமாய் சயனிக்க சமயம் தரலாம். எட்டு உணர்வுகளை பற்றி கூறிய கண்ணன் ஒன்பதாவது ரசத்தை பற்றி கூறும் முன்னரே சலித்து கொண்டு சென்று விட்டான். அவனுக்கு சாந்தத்தை தேடித்தர அந்த ஒன்பதாவது ரசம் ஒருவேளை உபயோகப்படுமோ? யாரை கேட்பது? நம்மை நாமே கேட்டுக்கொண்டால் பதில் வருமோ? திருமாலும் சாந்தமில்றி சினந்தே எழுந்தே அறக்கரை அழித்தார் சினத்தால் நீதியும் நியாயமும் கிடைக்கும் என்றார் சினம் கொள்வாய் மனிதா ஜெயமுண்டு சொன்ன கருத்துக்கள் ஏற்பீரே மண்ணுலகில் சீனமும் ஒரு ரசமே எண்ணத்தில் நன்மை கொண்டு சினந்தே செயல்படினும் வண்ணத்தில் காணலாம் நற்பலனே
பழம் பெறவில்லை ஆனால் பழனி வந்தடைந்தான் பக்தர்க்கெல்லாம் கொண்டாட்டம் சினத்தால் அருளும் அன்பும் பெருகும் என்றார் சினம் கொள்வாய் மனிதா ஜெயம் உண்டு பக்தர்க்கெல்லாம் கொண்டாட்டம் சினத்தால் அருளும் அன்பும் பெருகும் என்றால் சினம் கொள்வாய் மனிதா ஜெயம் உண்டு சீரிய அஸ்திரத்தால் பீஷ்மன் அர்ஜுனனை பரிவின்றி துளைத்தான் பரமல் சீனம் கொள்ள அறியும்
அறிவின்றி துளைத்தான் பரம சினம் கொள்ள அறியும் அங்கே நறும நெறி மாறி சக்கராயுதம் ஏந்த பொணில்தான் பீஷ்ம சினத்தால் தெய்வ தரிசனம் கிட்டுமாயில் சினம் கொள்வாய் மனிதா ஜெயமும் அதிகம் அதிகம் கலியில் கொடுமை அதிகம் அதிகம் மலியும் பாதகம் அதிகம் பாதகம் அதிகம் அதிகம் விலை போகும் நீதியும் நேர்மையும் விலை போகும் நீதியும் நேர்மையும் கண்டு கடவுள் வந்துதான் தர்மத்தை காக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தால் பாதகம் மலியத்தான் செய்யும். நம்முள் அடக்கம் இறைவன், அவனை சார்ந்து நமது உணர்வுகள். அதிலும் நெறி தவறினால் சினம் அடிவயிற்றிலிருந்து பற்றி எரியும் குணம் கொண்டது. அந்த சீற்றலின் வேகத்தை நாம் வழி தவறுகிறோம், நம்மை சுற்றி தீமை விளைகிறது எனும் உணர்த்தலாக எடுத்துக்கொண்டு சரியான வழியில் செயல்படுத்தினால் ஜெயம் நிச்சயம் உண்டு. ஆக்ரோஷமாய் அழிக்க உபயோகிக்காமல் சிந்தித்து செயலாற்றினால் ரௌத்திரம் பாரில் நீதி நிலைக்கச் செய்யும். சினத்தால் பரந்தாமனுக்கு சாந்தமும் கலியுலகில் நன்மையும் கிட்டுமென்றால் சினம் கொள் மனிதா ஜெயம் உண்டு.
Thank you so much for being a lovely audience. I hope you enjoyed the performance and received the message that we wish to convey through this performance. May I request Guru Sri Mohanan to come on stage and share his experience in choreographing this whole piece. It's important for you to understand how this happened because we started choreography on October 3rd and today is October 21st. The Guru and Sishya have worked relentlessly to bring this on stage for you and I would like you to hear it from him. Namaskaram, Sri Gurubhyo Namaha. இவ்வளோ அழகான தமிழ் பாடல்கள் கேட்டதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் தமிழ் பேச ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் எனது தாய்மொழி தமிழ் கிடையாது, மலையாளம். தமிழில் ஏதாவது பிழை இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். எனது தாய்மொழியோட எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் கடந்த 32 வருடங்களாக நான் தமிழகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு வாழ்வளித்ததே சென்னை தான். அதனால் சென்னை தமிழ் வராமல் கடவுள் பேசும் தமிழ் பேசுகிறதுக்கு இறைவன் அருள் வேண்டும் என்று கேட்கிறேன். அஞ்சனாவோட அம்மா அனுராதா மேடம், அரங்கேற்றம் ஆனதுக்கப்புறம், அந்த குழந்தைக்கு லாஸ்ட் இயர் அரங்கேற்றம் ஆனதுக்கப்புறம் நிறைய பிளான் போட்டாங்க. ஆனால் நான் ஒத்துழைக்க முடியல. ஏனென்றால் நானும் கொஞ்சம் வேறு வேறு அரங்கேற்றம், வேறு வேறு ஊருக்கெல்லாம் போக வேண்டிய நிலைமை. அதனால் ஒன்று தள்ளி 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 இந்த அக்டோபர் 1st வரைக்கும் எனக்கு மிருகசிரமமான நிலைமை. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, அக்டோபருக்கு அப்புறம் சார், ஜூன் மாதத்துலேயே நான் வந்தபோது, அமெரிக்காவிலேருந்து வந்தபோது அவங்க சொன்னாங்க, நான் ஹால் புக் பண்ண போகிறேன்னு சொன்னாங்க. மேடம், நீங்கள் ஹால் புக் பண்ணதுக்கு ரெடியாக இருக்கீங்க, ஆனால் நான் கோரியோகிராஃப் பண்ணி முடிக்கணுமே. இல்லை சார், புது ப்ரொடக்ஷன் பண்ணலாம், இப்போ என்ன தீம் பண்ணலாம் கேட்டாங்க. தீமாக பண்ணுறதுக்கு நிறைய பேர் வேணுமே சொன்னேன் நான். இல்லை சார், அவன் மட்டும் பண்ணட்டும், தீமெட்டிக் ப்ரெசன்டேஷன். ஓகே, ஒரு மார்க்கம் எடுத்து டிஃப்ரெண்ட் தீமாக பண்ணுவோமே. இல்லை சார், வித்தியாசமாக பண்ணணும். சரி, நீங்கள் கான்செப்ட் கொண்டு வாங்கோ. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அது வெறு கூட்ட பார்க்குறேன் என்று நான் சொன்னேன். அவங்களும் சொன்னாங்க சரி. ஜூன் 1st அப்புறம் நான் ஊர்லேருந்து வந்தேன். ஜூன் 15th வந்தேன். அதுக்கப்புறம் நிறைய 3-4 அரங்கேற்றெல்லாம் முடித்து அக்டோபர் 1st வரைக்கும் அரங்கேற்றம். அது முடித்ததுக்கப்புறம் 2nd தான் இந்த ப்ரொடக்ஷன் ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைக்கு இந்த கதைகளை எல்லாம் சொல்லி கொடுக்கணும். இத்தனை கேரக்டர் இந்த 15-16 குழந்தைக்கு எப்படி பண்ண முடியும்? பாஞ்சாலி வர்ணம், ராதா வர்ணம், ஷிங்காரம் வர்ணம், பக்தி வர்ணம், ரௌதிர வர்ணம், ஒரு ரசம் பண்ணுறதுக்கே நம்மளால் முடியல. இது அவர் ரசமும் பண்ண சொல்கிறாங்களே, ஏன் இந்த கொடுமை என்று நான் நினைத்தேன். ஆனால் இன்று நான் மிக சந்தோஷமாக இருக்கிறேன். ஏனென்றால் இந்த 19 இந்த 18 புராணங்களிலிருந்து ஏதோ 1-2 கதையாவது அந்த குழந்தை உங்களுக்கு முன்னாடி பாவமாக பண்ணி காமிச்சா, நவரசமாக பண்ணி காமிச்சா. நானும் சில சில நவரசத்தையும் உணர்ந்தேன். இந்த 16 இந்த அளவுக்கு இந்த குழந்தையோட பாவனைகள் கண்டு நம்ப ரசிக்கிறோம். இன்னொரு 16 போனதுக்கப்புறம் ஒரு 32 ஆகட்டும், அனுராதா மேடம், உங்கள் பொண்ணு வில் பி த பெஸ்ட் டான்சர் இன் த வேர்ல்ட். ஏன் தெரியுமா? கண்டிப்பாக இது நான் சொல்லி தான் தீர வேண்டும். அஞ்சனா போர்ன் அண்ட் ப்ராட் அப் இன் அமெரிக்கா. வென் ஷீ கேம் டு மை கிளாஸ் ஃபர்ஸ்ட் டைம், வெரி நர்வஸ். அண்ட் நார்மலி ஐ யூஸ் டு சே ஆல் த அமெரிக்கன் சில்ட்ரன்ஸ், தே ஜஸ்ட் டாக், வாட் இஸ் யுவர் நேம்? அஞ்சனா. Which class you are studying? Second. That's all answer. No, I am Anjana. I am studying second standard. My father name is this, mother name. No, they never talk like that. அது இந்தியன் குழந்தையாக இருந்தால் நம்ம சொல்லாம், நீ எங்கே இருக்கே, வெள்ள நீ எப்படி இருக்கே, நான் நல்லா இருக்கே, நான் கண்ணில் பேசுவாங்க. ஆனால் அந்த ஊரில் பிறந்து வளர்ந்து தப்புன்னு நான் சொல்லலை.
ஆனால் அந்த ஸ்டாண்டர்டைஸ்டு லைஃப்பில் இருந்து இந்த கலை கற்றுக்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் அந்த பேரண்ட்ஸ் அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தையை இந்த ஊருக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அப்போ என் கையில் ஒப்படைக்கும் போது நான் அதுக்கான ஒரு நியாயம் ஜஸ்டிஸ் செய்ய வேண்டாமா? அதனால் அரங்கேற்றம் என்ற பேரில் நல்ல விதமாக ஒரு அரங்கேற்றம் நடத்தினேன். சுப்ரு மாமா சொன்ன மாதிரி அரங்கேற்றம் என்ற பேரில் குரங்கேற்றம் நடத்தலை, அரங்கேற்றம் தான் பண்ணால். மிக சிறப்பாக இருந்தது. பேரண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, தாத்தா பாட்டியெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வந்தவங்க அத்தனை பேரும் அந்த அரங்கேற்றத்தை பார்த்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஏதோ நாலு ஸ்டெப்பு பண்ணி டான்ஸ் பண்ணி அரங்கேற்றம் பண்ண வைக்கிறதும் கஷ்டம். டான்ஸ் என்றால் எல்லாரும் என்ன நினைக்கிறான், நாட்டியம் என்றால் ரொம்ப சுலபமாக வரும் என்று நினைக்கிறீர்கள். ஒரு தட்டடவு, ஒரு தட்டு தட்டும்போது தெரியும் அது காலப்பிரமாணம் இருக்க வேண்டும், அதுக்குள்ளே அந்த தாளத்துக்குள்ளே லயம் இருக்க வேண்டும். இத்தனையும் மனசிலிருந்து வரணும், உடம்பிலிருந்து தான் வரணும். அந்த மனசு அதுக்குள்ளேயே ஃபோக்கஸ் பண்ணணும், கான்சன்ட்ரேஷன் வரணும். இது ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட். இந்த நாட்டியம் கற்றுக்கிட்டதுனால அந்த குழந்தை வந்து இன்றைக்கே எங்கூட பேசும்போதும் பாவத்தோடு பேசுகிறான். அது பார்க்கும்போது ஒரு 8 வருஷமாக அவங்க இந்த ஊரில் இருக்காங்க. ஐ திங்க் அவங்க வந்த பர்பஸ் வந்து நல்ல விதமாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அந்த குழந்தை வந்து மிக அழகாக நம்ம ஊர் கலாச்சாரத்தை தெரிந்து கொண்டு இன்னைக்கு இந்த நவரசத்தை உங்கள் முன்னாடி நவவிதமாக சொல்லணுமா இல்லை நவவித பக்தியாக சொல்லணுமா? இல்லை, மிக மிக அழகாக அந்த குழந்தை நமது முன்னாடி பண்ணி காமிச்சிருக்கா. இந்த ப்ரொடக்ஷன் வந்து இந்த அளவுக்கு அவ உள்வாங்கி இந்த கொஞ்சம் நாளைக்குள்ளே பண்ணும்போது இன்னும் 2 வாட்டி எங்கேயாவது வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் நான் இருக்கேன். கண்டிப்பாக அவள் இன்னும் சிறப்பாக பண்ணுவாள். இந்த பாடல்கள் எழுதுனதுனால ஏதோ கணேசன் சார், சுப்பு சார், மிருதங்கம் வாசித்த சுரேஷ் சார், ஸ்டுடியோ ரெக்கார்ட் பண்ணின சார், எல்லாருமே எவ்வளோ ஒத்துழைச்சாங்க தெரியுமா? ஒரு சின்ன தப்பு வந்தால் கூட, சார் இந்த இடத்துல இன்னொரு வாட்டி இன்னும் தட்டணும், இன்னும் இந்த பண்ணணும்னு சொல்லி அந்த ரெக்கார்டிங் பண்ணி கொடுத்து அந்த வேர்ட்ஸுகளெல்லாம் ரொம்ப மிக சிறப்பாக இருந்தது. ஃப்ளூட்டி ஸ்டார் ஸ்ரீனிவாசன் சார் எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். அவரை பார்த்ததுக்கப்புறம் ருக்னி தேவியோட பணியாற்றின நினைவுகள் எல்லாம் சார் சொன்னாங்க. அப்போது ஒரு ஸ்டுடியோ ரெக்கார்டிங்க்கு போல நாங்கள் அந்த பாடல்கள் எல்லாம் கேட்டு என் வீட்டிலாக இருந்தாலும் சரி, இல்லை அனுராதா மேடம் வீட்டிலாக இருந்தாலும் சரி, இந்த பாடல்கள் இப்போ ஒரு கடந்த சில நாள்களாக நாங்கள் கேட்டுக்கொண்டு ரசித்து கொண்டு இருக்கிறோம். இது நாங்கள் மறக்க மாட்டோம் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த தீமேட்டிக் ப்ரெசன்டேஷன் பார்க்க வந்த அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். அஞ்சனா வந்து இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கு அனுராதா மேடம் தான் இன்னொரு எவரி மேன் சக்ஸஸ் ஒன் பிஹைண்ட் ஒன் உமன் சொல்லுவாங்க. இந்த பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாமல் இந்த குழந்தை இந்த அளவுக்கு வந்திருக்காது. என்ன ஆடுறேன், அப்பா வந்து பைசா பணம் ஏதோ ஹெல்ப் பண்ண முடியும், இல்லை பணம் கொடுக்க முடியும். இந்த அம்மா இருக்காங்களே, ஐயோ எனக்கு ரொம்ப பயம். ஏன் தெரியுமா, ஒரு சின்ன கண்ணு கூடி தப்பாக பண்ணக்கூடிய சார், அந்த இடத்துல நீங்கள் சொல்லி கொடுத்த எக்ஸ்ப்ரெஷன் வரலையே, வேறு ஏதோ பண்ணுறாளே. ஏன் சார், இல்லை இப்போ தானே ஸ்கெட்சு போட்டிருக்கோம், வரும். இல்லை சார் வரணும் சார், வருங்க கவலைப்படாதீங்கோ. ஆனால் இன்றைக்கி பார்க்கும்போது அவளுக்குள்ளேயே ஒரு பக்தி, இந்த பக்தி இருந்தால் தான் நாட்டியம் வரும். பக்தி இல்லைன்னா நாட்டியமே வராது. எங்கே தெய்வீகம் இருக்கோ அதுதான் முகத்தில் தெரியறது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. அகத்து அழகு முகத்தில் தெரிந்தது இன்னைக்கு. இதெல்லாம் இன்னும் நிறைய சொல்லணும்னு தோன்றுறது. ஏனென்றால் அந்த பரமாத்மா நமக்கு நிறைய கதைகள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஏதோ ஒரு கொஞ்சம் கதையெல்லாம் தெரிந்துக்கிட்டோம். ரவுத்ரம் பழகுன்னு பாரதியார் சொன்னாங்க. இன்றைக்கு கெட்டது பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம அனைவரும் சினம் கொள்ள வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொண்டு நன்றி, நமஸ்காரம். சில போட்டு உடைச்சிட்டாரு இப்படி. மிஸ்டர் பாலாஜி, சவுண்ட் அண்ட் லைட்ஸ் ரௌத்ரத்துக்கு ஆஃப் பண்ணி கரெக்டாக காமிச்சிங்க. தேங்க்யூ ஸோ மச். மிஸ்டர் சுரேஷ் கண்ணா, ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோ, தேங்க்யூ. செட்ஸ், மிஸ்டர் ஆண்டனி அண்ட் டீம், தேங்க்யூ. ஒன் ஸ்பெஷல் பர்சன் ஐ வாண்ட் டு மென்ஷன், ஹீ இஸ் அஃபெக்ஷனட்லி கால்ட் டிரைவர் அங்கிள். ஹிஸ் நேம் இஸ் மாணிக்கம். அவர் சாரதி relentlessly every day 10 o'clock, 9 o'clock, any time you call him, he is there to take Anjana for practice and bring him back. He needs a big round of applause. He has been an enormous support to our family as well. Thank you again, each and every one of you, for sparing your Saturday evening with us. I enjoyed the performance and I hope you did too. Have a good night and don't forget to collect it in the packets.
Hello, Balaji. How are you? Very nice. Yes, yes. Mata discussions na madana class. I enjoyed it. Really enjoyed. Especially secretary bata ko. Very nice. Only in 2 days. Honestly, honestly, honestly. Congratulations. Thank you. But excellent. Thank you. Same school. Yeah, I won't. No, tomorrow. Yes, sir. I really enjoyed it. Hi. Thank you for coming. Nice to have you. Congratulations. Thank you. Thank you. அங்க பார்க்க முடியல ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு அதுக்கு மீனிங் கேட்டபடி கொரோகிராஃப் பண்ணி கொஞ்சம் ரொம்ப ஒர்க் பண்ண ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண தமிழ் பேசுறது ரொம்ப கஷ்டம் சார் சொல்லிட்டார்ல நான் நேர பார்த்தேன் எக்ஸ்பிரஷன் சொல்லும் பொழுது You did your job from your side. Thank you. I'll do the call. Next time I do, I will again call. Sure. Thank you. Thank you. Thank you. வயிறு ஓரம கழுவு அதுதான்
இதுல ஒன்னு எடுத்துங்க சார் சார் ரெடி ப்ளஸ் இதுல ஒன்னு எடுத்துங்க சார் இருங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க ரெடி ப்ளஸ் அசோக் சார் சின்டம் 5